அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிடி கிச்சன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மருந்து சொல்ல வந்திருக்கேன். சளி மற்றும் இருமல் வராமல் இருக்க வீட்டிலே ஹோம் ரெமெடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 4 பொருள் மட்டும்தாங்க. இதோட விலையும் கம்மி, நமக்கு வேலையும் கம்மி. என்னென்னு பார்க்கலாம். 100 கிராம் அளவுள்ள சுக்கு, நல்லா காஞ்ச சுக்கு எடுத்திருக்கேன். மற்ற எல்லாமே 25 கிராம் தான். ஓமம் பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. 25 கிராம் ஓமம். அடுத்து 25 கிராம் திப்பிலி. பாருங்கள், இது நம்ம நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் திப்பிலி. அடுத்து 25 கிராம் மிளகு. இந்த 4 பொருள் மட்டும்தான். 100 கிராம் அளவுள்ள சுக்கு, மற்ற 3 பொருளுமே 25 கிராம் அளவு தான். இது 4ஐயுமே நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். அதை எப்படி ஒரு 3 மாதம் வரைக்கும் கூட கெடாமல் வச்சுக்கலான்றதை பார்க்கலாம். இது கெடவே கெடாது. நல்ல ஒரு காஞ்ச கடாய் எடுத்துக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அதோட வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இது நம்ம வறுக்கும்போது பார்த்திங்கன்னா இதோட வாசனை நல்லா வரும். நான் ஃபஸ்ட்டு ஓமம் போட்டிருக்கேன். ரொம்ப அப்படியே கலர் மாற வறுக்கக்கூடாது. நம்ம வறுத்து கொட்டும்போது எப்பவுமே சில்வர் தட்டில் கொட்டுங்க. அடுத்ததாக திப்பிலி எடுத்திருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா திப்பிலி, இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வீடியோ எடுக்கிறதுனால தான் இவ்வளோ லேட் ஆகுது. இல்லைனா நம்ம சீக்கிரமாக கடகடன்னு வறுத்து எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆறுனதும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இது ஒவ்வொரு பொருளுமே நம்ம வறுக்கும்போது தனித்தனி வாசனை வரும். பாருங்கள், நான் சிம்மில் வச்சு தான் வறுக்கிறேன். அடுத்ததாக மிளகு எடுத்துக்கலாம். இப்போ உள்ள எல்லா நோய்க்குமே அடிப்படை சளி இருமலாக தான் இருக்குது. ஸோ அந்த சளி இருமல் நம்மக்கிட்ட நெருங்காமல் இருக்கிறதுக்காகவும் வந்த சளி இருமலை போக்க வைக்கிறதுக்கு இந்த மருந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும். இது பார்த்திங்கன்னா எங்களோட பாட்டி சொல்லி எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த மருந்து எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே, எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே இந்த மருந்து வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ கோல்டு நம்ம கிட்டேயே வராது. அப்படியே ஜலதோஷம், வாட்டர் அலர்ஜி அப்படி ஏதாவது ஒரு கோல்டு வந்துட்டால் கூட இதை நம்ம சாப்பிட்டோன்னா உடனே போயிடும். சுக்கு மட்டும் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் சூடு ஏறத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் சிம்லே கொஞ்சம் போட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் ஆகும். தொட்டு பார்த்துக்கிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சுக்கு நல்லா வறுந்துருச்சு. இப்போ இதையும் நான் வேறு தட்டில் மாற்றிக்க போகிறேன். இப்போ இந்த பொருளெல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சுக்கு கொஞ்சம் டைட்டாக அப்படி கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு லைட்டாக இடிக்கல் வச்சு அதை லைட்டாக தட்டிட்டு மிக்சியில் போட போகிறோம். இப்போ நான் தட்டி எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா ரொம்ப சாஃப்டாக அரைக்காமல் ஒரு சின்ன கொரகொரப்பு தன்மையோடு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருக்க வேண்டாம். நம்ம சாப்பிடும்போது தேனில் கலந்து, ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து தான் நம்ம அந்த பொடியை சாப்பிட போகிறோம். சாப்பிடும்போது அந்த தொண்டையில் இறங்கும்போது நம்மளுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம இந்த மருந்தை சாப்பிட்டதும் ஒரு கிளாஸ் ஒரு வார்ம் வாட்டர், நல்லா கொஞ்சம் சூடாக வெந்நி நம்ம குடிக்கணும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் இதை அந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். ஏற்கனவே இருந்தது பாருங்கள், காலி ஆகிடுச்சு. இப்போ 2வது அரைச்சி நாங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்க போகிறோம்.
நம்ம இந்த அளவில் அரைக்கும்போது இதே மாதிரி ஒரு 2 பாட்டில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். இதோட அளவு பார்த்திங்கன்னா 5 வயசு குழந்தைங்க அப்படின்னா 1/4 டீஸ்பூன் தேனில் கலந்து கொடுத்துட்டு 1 கிளாஸ் சுடு தண்ணி கொடுத்துடுங்க. 10 வயசு குழந்தைங்க அப்படின்னா ஒரு 1/2 ஸ்பூன் கொடுங்க. அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு 1லேருந்து 1.5 ஸ்பூன், பெரியவங்களாக இருந்தால் 1.5 ஸ்பூன் கூட தேனில் கலந்து சாப்பிட்டு சூடாக வெந்நீர் குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சளி இருமல் எங்கே போகுன்னே தெரியாது. நல்ல ஒரு தேன் எடுத்துக்கிடுங்க. இதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லான மருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.